பசங்க கசாயம் குடிக்கலன்னு கவலைப்படாதீங்க. இனிமேல் இந்த குழம்பு வச்சு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி மண்கடையில் தான் செய்ய போகிறோம். ஒரு பிடி கருவேப்பிலை, 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டு வறுத்துக்குங்க. அதை ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. கடாய் காஞ்ச உடனே ஒரு குழி நல்லெண்ணெய் ஊற்றுங்க. கொஞ்சோண்டு கடுகு, வெந்தயம், ஜீரகம், 4 மிளகு போடுங்க. கொஞ்சோண்டு பெருங்காயம் போடுங்க. ஒரு கைப்பிடி பூண்டு போட்டு வதக்குங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு வதக்குங்க. சுக்கு போட்டுக்கலாம். என்கிட்ட சுக்கு இல்லை, அதனால் நான் இஞ்சி என்ன பண்ணுறேன், தட்டி போட்டுக்கிறேன். அதையும் போட்டு வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். வெங்காயத்தை பொடியாக 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டு வதக்கியிருக்கேன். தக்காளி பழம் 3 தக்காளி பழத்தை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக அதையும் போட்டு வதக்குறேன். நான் திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான் நான் பண்ணுறது. உப்பு போட்டு வதக்குங்க. 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுங்க. புளிக்கரைசல் வச்சுருக்கேன், அதையும் தூக்கி ஊற்றிங்க. மீடியம் ஃப்ளேமில் 20 நிமிஷம் அப்படியே மூடி வச்சு கொதிக்க விடுங்க. அரைச்சி வச்ச பவுடர் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. 1 நிமிஷத்தில் நம்மளுடைய மருந்து குழம்பு ரெடி ஆகிடும். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்காங்க, லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கமெண்ட்டில் ஒரு வீடியோ பின் பண்ணி வச்சுருக்கேன். டைம் இருந்தால் அதையும் பார்த்துட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.